மக்களே, ஃபைனலி நேற்று சாட்டர்டே நானும் அக்ரி இன்டெக்ஸ் போயிட்டு வந்துட்டேன். நானும் 1 மந்த்துக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தேன், ஜூலை 10 to 14 கோயம்புத்தூரில் அக்ரி இன்டெக்ஸ் நடக்குது, கண்டிப்பாக எல்லோரும் வந்து சேர்ந்துருங்க அப்படின்ட்டு. நீங்கள் எங்கிட்ட சொல்லலை அப்படின்னால சொல்லவே கூடாது, சரிங்களா? அது என்னது அக்ரி இன்டெக்ஸ்? அதாவது அக்ரி இன்டெக்ஸ் அப்படிங்கிறது இந்தியாஸ் மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸ் அக்ரிகல்ச்சரல் ட்ரேட் ஃபேர். அதாவது நம்மள மாதிரி ஹோம் கார்டன்ஸ்க்கெல்லாம் இங்கே பார்த்துப்பிங்கன்னா விதைகள், இப்போ கார்டனிங் தேவையான சின்ன சின்ன டூல்ஸ். மற்றபடி இது அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர், டைரி ஃபார்மிங், ஃபுட் ப்ராசஸிங், இந்த டெக்னாலஜிலாம் என்னென்ன அட்வான்ஸ்மெண்ட் வந்திருக்கோ அதையெல்லாம் ஒரு இடத்துல கொண்டு வந்து நம்மளுக்கு காமிக்கிறது தான் இந்த எக்ஸ்போ மாதிரி இது, சரிங்களா? ஆல் இண்டியா லெவலில் நடக்கிறது. எவ்ரி இயர் ஜூலை மந்த்து கோயம்புத்தூரில் குடிசியா கிரவுண்டில் இது நடக்கும். நீங்கள் வந்துட்டு இந்த வருஷம் மிஸ் பண்ணியிருந்தா கூட நெக்ஸ்ட் இயராவது வந்து கலந்துக்குங்க. ஜூலை 14 இன்னைக்கோடு இது முடிஞ்சுது. நெக்ஸ்ட் இயர் எல்லோரும் வெல்கம் டு கோவை.